சின்ன விளாட விளாட்ட வணக்கம். வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட கார் டயரை மாத்திரை என்ன மாதிரி சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். இதுக்கான தேவை என்னென்னு சொன்னால், நாங்கள் வாழ்கிற நாட்டில் வந்து இரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி சில்லு வந்து மாற்றணும். அதாவது வந்து குளிர்காலம் வெப்பகாலம் ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சில்லு வந்து மாற்றணும். ஏன்னா அதில் இருக்க டயரில் இருக்க தவாளிப்போல் எல்லாம் அது பனிக்காலத்தில் ஓடுறது அதுக்கேற்ற மாதிரி தவாளிப்போல் இருக்கும், சின்னனாக இருக்கும், பனியை வெட்டி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். கோடை காலத்தில் இருக்கிறது வந்து மொத்தமாக இருக்கும், தவாளிப்பு வந்து குறைவாக இருக்கும், ஓடக்கூடிய மாதிரி. அதை கேட்ட மாதிரி தட்பவெப்பத்துக்கு கேட்ட மாதிரி இந்த ரெண்டு பருவத்திலே மாற்றணும். இப்போ சுதானி இன்றைக்கு உங்களுக்கு செய்தி காட்ட போகிறா. சுதா தான் இன்றைக்கு செய்தி காட்ட போகிறோம் உங்களுக்கு. பழக போகிறா. இல்லை தனியாக பொம்பளையில் மாற்றுறது வந்து கட்டாயம். அதாவது காரோட தெரிஞ்ச எல்லாரும் சில்லு மாற்ற தெரிஞ்சிருக்கிறது கட்டாயம். அப்போ சுதா உங்களுக்கு அதை எப்படி செய்கிறேன்ட்டு செய்தி காட்ட போகிறாங்க. இது எங்களோட மாட்டு சில்லுகள். எங்களோட மாட்டு 4 சில்லுகளையும் வந்து நாங்கள் நில உரைகளை வச்சிருப்போம். தேவையான பொழுது எடுத்து மாற்றுவோம். கொண்டு வாங்கோ கொண்டு வாங்கோ. என்னது இன்னும் இருக்கு? இப்பதான் தொடங்கி இருக்கிறோம். இன்னும் இருக்கு. சின்ன விளாட விளாட்ட டயர் விளாண்டது இல்லையா? கட்டிக்காரி. முதல்ல வாகனத்தை வீதியின் ஓரமாக நிப்பாட்டிட்டு இந்த சிவப்பு சமிச்சையை வாகனத்துக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் வைக்கணும். அப்போதான் தூர வர வாகனங்களுக்கு தெரியும் பிரச்சனை சொல்லி. இதோட ஹசார்ட் லைட்டை நீங்கள் போடணும். அதோட நீங்கள் பார்க் பண்ணி ஹேண்ட் பிரேக்லேயும் விட்டுருக்கணும். அப்போதான் சில்லு சுத்தாது. ஆனால் சில ரோடுகளில் இதுக்கு தனியாக இடம் இருக்கும். அப்படி இல்லை இடங்களில் இப்படி இதை வச்சு தான் வைக்கணும். இதை வந்து அப்படி முன்னுக்கு வச்சு மற்றதை பின்னுக்கு கொண்டு இப்போ காரோடையே கொண்டு தெரியணும். இது அந்த இதுக்குள்ள வச்சு பின்னுக்கு இருக்கு, காருக்குள்ளேயே இருக்கு. உங்களோட சில்லு மாத்திரன்னு சொன்னால் காரை பின்னுக்கு அநேகமாக உங்களுக்கு மாற்று டயர், அதாவது ஸ்டெப்னின்னு சொல்கிற மாற்று டயர் இருக்கும். அதோடு அது மாற்றுறதுக்கான கருவியல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சுதா எடுக்கிற அது கலட்டக்கூடிய சாவி, அதாவது இப்போ சுதா கையில் எடுக்கிற ஜாக், அந்த ஜாக் இருக்குது, அந்த சாவி இருக்குது. அது கலட்டுறதுக்கு, அந்த சாவியை போட்டு கலட்டுறதுக்கு இன்னொரு நெம்புகோல் மாதிரி ஒன்றும் இருக்குது. அப்போ இதை வச்சு நீங்கள் கார் சில்லை மாற்றலாம். ஆணி பூட்டி ஆணி புடுங்கிறதுக்குரிய சாதனங்கள், பூட்டுறதுக்கும் புடுங்கிறதுக்குரிய சாதனங்கள். இப்போ வந்து ஜாக் அடிக்கணும். இப்போ வந்து என்ன அந்த இரும்புக்குள்ள சேர்ப்புறீங்க. பாருங்க அப்படியா இந்த ஏரியா இதுல பொருந்தோம். சரி, ஓகே, செய்யுங்க. கையால செய்துட்டு ஜாக்க இப்படி வச்சுட்டு மணிக்கூட்டு திசையில திருப்பி கொண்டு போகணும். சரி, எனிரை கொண்டு போகணும், மேல தூக்கணும். இப்படி என்னத்துக்கு செய்ய வேண்டாம். நாங்க இந்த சில்ல கலட்ட போறோம் இல்லோ, அப்ப கலட்டைக்குள்ள கார் வந்து விழாம இருக்க மூண்டு கொடுக்கறதுக்கு ஜேக்க வைக்கிறோம். அப்ப மூண்டு கொடுக்குதான் ஜேக்கா? அதானே ஐடியா. இப்ப இப்படி சுத்த இந்த இது வந்து கொஞ்சம் தூக்கி தரும். அப்ப இந்த சில்லு வந்து உங்களுக்கு கலட்ட ஈஸியா இருக்கு. புது முறையா இருக்கு. கொஞ்சம் மூளையை பாவிச்சு செய்யற முறை. 2 டூல்ஸ் இருக்குது தானே. சோ உங்களுக்கு மூளை இருக்குன்னு காட்டுறீங்க. வேற ஒன்றை மட்டும் பாவிச்சு கஷ்டப்படுவேன். சோ என்னன்னு சொன்னா இதுக்குள்ள போடுது. நான் நினைக்கிறேன் இதான் ப்ரொஃபஷனல் முறை நினைக்கிறேன். என்ன கேரியர் நடந்தா சரிதானே. காணுமா நினைக்கிறேன். என்ன தெரியாது, நீங்க எல்லாம் இதுல எக்ஸ்பர்ட். என்ன காணுமா இல்லையா? சில்லுமையா தூக்குப்பட்டு வந்துட்டு பாருங்க கொஞ்சம். யா யூ ரைட். ஓகே, இப்பவே கண்ணை கட்டுதே. சரி, இனி இது வந்து செய்யணும். இத கலட்டி இந்த வெள்ளைய கலட்டு கப்ப கலட்டுங்க. கார் கேப் என்னங்க கலட்டுறது? கையால இழுங்க வெறும். இப்படியோ? இழுங்கடா. இழுங்க. ஓகே, என்ன செய்யணும்? முதல்ல கலட்டி போட்டா அதை கலட்டணுமா? ஏண்டா ஆட்டுப்படை ஜாக் ஆட்டுப்படை பாக்குது. நீங்கள் ஜாக் போடக்கு முதலே இந்த கார் கேப்பை கலட்டிட்டு ஆணியையும் சாதுவா இலக்கிட்டு அதுக்கு பிறகு ஜாக்கை போட்டா நல்லா. இப்போ நான் சொல்றேன், இப்போ நாங்கள் இந்த 4 ஸ்க்ரூவையும் லூஸ் ஆக போறோம்.
இப்போ லூஸ் ஆக்குறேன்னு சொன்னால் நாங்கள் வந்து மணிக்கூட்டு திசைக்கு எதிர் திசையில் செய்யணும். இதில் இப்போ நட்டு கரட்டு சில்லு கரட்டேக்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் சாதுவா நட்டை இலக்கி போட்டு அதுக்கு பிறகு ஜெக் அடிக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒழுங்காக அதுக்குள்ள கொடுக்கல. இதுதான் ஏறி இது என்ன இல்லையா ஞாபகம் இருக்கு. நாங்கள் ஒரு விண்டருக்கு ஹைவேல வரைக்கும் இது இதெல்லாம் இறுதிப்பட்டு படாதுக்கு ஏறி துள்ளினது என்ன தெரியும் முதல் தெரிந்தானே. அப்புறம் எங்களோட நண்பர் வசந்தன் தான் நாங்கள் எப்படி என்று சொல்ல அவர் தான் சொன்னவர் இது இப்படி கையால் இதண்டா இதன்படாது நடு ரோட்டுன்னு பார்க்காம ஒரு துள்ளுங்கன்னு சொல்லி. தேங்க்யூ வசந்தன் உங்களுக்கு இன்னொரு தடவை. கட்டிக்காரியா இப்படி ஒரு ஆள் தேர்ந்து இன்னொரு ஆள் லேர்ன் பண்ணினா அப்புறம் மெட்டாக்களை பாஸ் பண்ணணும். அதனால தான் நாங்கள் இந்த வீடியோ அன்றைக்கி போடுறோம். மெட்டாக்கள் எங்களும் யாம்பெற்ற இன்பம் பெருக வையகம். சில இந்த ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொல்லுவீங்கன்னா தனியாக ஓட்டோ என்ன ஹைவேல போ பாயம் தச்சலாக கார் சில்லு மாற்ற வேண்டி வந்தால் என்ன செய்கிறாங்க இதை பார்த்து ஒருக்கா செய்து பார்த்துட்டு நீங்கள் பயப்படாமல் போங்க. இப்போ லூஸ் ஆக்கியாச்சு. சரி அடுத்து என்ன செய்கிறது? இனிமே இந்த சில்லில் இருக்கிற 4 ஆணியையும் வந்து நீங்கள் கலட்டி எடுக்கணும். நீ என்ன செய்யற? இனி உங்களோட மாற்று சில்லு அல்லது அந்த ஸ்டெப்னி இதை எடுத்து நீங்க பொருத்தணும். ஓகே டயர் எடுத்தாச்சு. நீ டயரை கொளுங்கோ. அதுல அங்க பாருங்க அந்த ஆணி இருக்குல்லோ, இந்த 4 ஆணி இதுல பொருந்தணுமோ? இதுல பொருந்தணும். அவ தூக்கி வைக்கிறது இல்லாட்டி தூக்கி தான் வைக்கணும். இது தூக்க தான் கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. சுதாயினி உங்களோட முடியும். சுதாயினி கட்டிக்காரி. எங்க திருப்பி கட்டுங்க. படியா போட்டு படியில அப்படியே அமர்த்தி போட்டு. ஒரு ஆணி கொழுவியாச்சு. முதல்ல சும்மா கொழுவுறேன், பிறகு ஃபிட் பண்ணுவோம். ஓகே அது ஓகே மேடம். இல்ல இங்க போடணும். சரியா எதிரெதிரா போட்டோம். எதிரெதிரா போட்டுட்டு இது கிளப்பி கொண்டு நிற்காது. அடுத்த நீ தாங்கோ அசிஸ்டண்ட் இருக்கிறவரே. பரவாயில்லையா? உங்களாலையும் செய்யலும். உங்களால என்ன செய்ய இயலாது? இல்லை எல்லாமே செய்யலாம். சரி நிகர் சமனா. முதல்ல நான் விரலால பூட்டிட்டு அப்படிவா ஃபிட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இருக்குவான். அதை ஓரளவு இறுக்கிட்டு அவ்வளோ மட்டும் விட்டுட்டு அதை கரெக்டாக இல்லை இந்த சமையல் நினைக்கிற அதில் பாரம்பரிய விட்டு அந்த அது பூட்டுப்படாது. அது என்னண்டா சரி சமையல் இல்லாமல் சமைச்சீர் இல்லாமல் பூட்டுப்பட்டிருந்தது. அந்த மூண்டை இருக்க மற்றது இன்னும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிச்சம் கொண்டு வருது. அப்போ ஒரு டபுள் செக் பண்ணணும். ஓகே சரி. இப்போ ஜாக் வாங்கோ. உங்களுக்கு அடுத்த முடிஞ்சிட்டது. இனிமேல் உங்களுக்கு இலைப்பாரு எல்லாம் அப்படித்தான். கேரியை முடிஞ்சோன்னே இதெல்லாம் டூல்ஸ் தானே, தேவைக்கு பாவிக்கிறதுக்குரிய டூல்ஸ் தானே. அதில் என்ன இப்போ வந்து ஜக்கை வெளியில் எடுக்க போகிறா. இப்போ மணி கொடுத்து திசைக்கு எது திசையில் திருப்பி ஜக்கை வெளியில் கலட்டி எடுக்க போகிறா. கட்டிக்கார் ஏனி இருக்குங்க. அப்படி இருக்கணும் சொல்லி கொடுங்க. இதில் இந்த ஸ்க்ரூவை போட்டுட்டு காலால செய்யணும். காலால ஏறி அமர்த்த தேவையில்லை. அதாவது மணிக்கோட்டு பக்கம்னா மணிக்கோட்டு திசையில் இருக்கணும். முழு பழத்தையும் உபயோகிச்சு செய்யாட்டியும் கொஞ்சம் பழம் பிரயோகிக்கணும். என்ன அதில் உடம்புல முழுக்கலையும் செய்தால் முறிஞ்சிடும். இது அடுத்தது முன்னாடி
சரியாச்சு. இன்னொரு டபுள் செக் பண்றதா ஜஸ்ட் இன் கேஸ். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது தான், அதாவது வந்து சில்லு கலட்டுறது, ஜாக் அடிக்கிறது, அப்புறம் பூட்டுறது, அப்புறம் உறுதிப்படுத்துறது, இவ்வளவு தான். நீங்கள் ஸ்டெப்னி மாத்திரன்னு சொன்னாலும் அல்லது 4 சில்லு மாத்திரண்டாலும் இவ்வளோதான் வேலை. உங்களுக்கு இதுக்கு கனக பலம் தேவையான முக்கியம் இல்லை, இது நுட்பம் தான் முக்கியம். இந்த நுட்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இலகுவாக யாரும் மாற்றலாம். இப்போ நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் ஓடி பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி இருக்குது. ஸோ பழமையாக நாங்கள் நட்டு பூட்டுறது வந்து கார் ஓடுற திசைக்கு எதிர்ப்பக்கம் முன்னோடியாக ஓட இன்னும் இருக்கும். நாங்கள் நல்லபடியாக ஓடி பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி இருக்குது. ஸோ சுதா பூட்டினது அந்த மாதிரி. இந்த காணொளி உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் உங்களை இன்னொரு காணொளியோடு சந்திக்கும் வரை நன்றி கூறி விடுவது சுஜி அண்ட் சுதா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கழட்டி வச்ச மாதிரி எங்களோட கீழே 1/2 கிலோ கொண்டே பழைய இந்த தயாரிகளை கீழே கொண்டே வைக்க போகிறோம். ஜாக் ஃபார் கார் அது பேர். எல்லா மொழியிலையும் ஜாக் தானாக தெரியல சொல்லலாம். இல்லை இது எழுதிருக்கு பாருங்க. இதில் வந்து சொல்லியிருக்கு ஃப்ரெஞ்சில் CRIC. அது என்னென்னு வாசிக்கிறேன்னு தெரியாது. நாங்கள் கிரிக்கணும் அதை சிரிப்பி நம்புறாரு. அதில் பாருங்க பேரம் வந்து இல்லை மேக்ஸிமம் 850 கிலோ கொண்டு போட்டிருக்கு பாருங்க. என்ன கேள்வி என்னண்டா, இந்த கார் எத்தனை கிலோ? 1400 அப்படி வரும் நினைக்கிறேன். இந்த ஜாக் எத்தனை கிலோ? ஜாக் வந்து 1-2 கிலோ. அப்போ என்னண்டு இப்போ 1400ல் இப்போ ஒன்றுக்கு டிஸ்கவுண்ட் ஒரு 400-500 கிலோவே என்னண்டு இது தாண்டி நிற்குது. நல்ல கேள்வி. நல்லூர் கோயிலே அந்த அந்த பெரிய சில்ல கலட்டிட்டு மர குத்தி ஏற்றி வச்சிருக்கு பார்க்குறேன் இல்லையோ, அந்த பெரிய தேடை ஏற்றி வைக்கிறவையோ அப்படிதான் கலட்டி வைக்கிறதா தானே. அது நாளுக்கு கல் வந்து உங்களோட தாங்குற செருப்பு எத்தனை கிலோ, எத்தனை கிராம்? ஹலோ, செருப்புக்கு கிலோ நிலம் இருக்கு. அது மாதிரி அது கிலோ நிலம் இருக்குல்ல, அதாலையா இருந்தாலும் செடிக்குது என்ன கொஞ்சம். என்ன செய்யாட்டுமா வேர்வை துடைக்க வழி இல்லை. இது நீங்கள் உருட்டி கொண்டு எடுத்து தூக்கிட்டு போகிறது ஈஸி. போடா அது உயரத்துக்கு தள்ளினீங்களா கீழே தானே போகும் சுதா. நீங்கள் தூக்கி கொண்டு போகிற ஈஸி. காரில் காரை கீறாம செய்தா சரி. உங்களுக்கு கார் சில்லு மாற்றவும் வேணும். அதுக்காண்டி ஒவ்வொரு சில்லு மாற்றிக்கும் காரை கீறி காரண விலையை விட அப்புறம் காரணத்தை தேய்ச்சி செய்கிறது கூட விலை வரும். ஞாபகம் வச்சுருந்தாங்க தெரியுமா.